வணக்கம் நண்பர்களே, உங்களோட இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோடு ட்ரம்மு வேணும் அப்படின்னு இருக்குது நம்மள்ட்ட அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த ட்ரம்முக்கெல்லாம் வந்து ஸ்பைடர்னு ஒன்று இருக்கும். ஸ்பைடரு ஃபுல் கிட்டு. இந்த ஸ்பைடர் வந்து ஒரிஜினல் கிடைச்சதுன்னா ஒரிஜினல் போடுவோம். ஒரு சில மாடலுக்கு வந்து ஸ்பைடர் கிடைக்கவே கிடைக்காது. அந்த மாதிரி மாடலுக்கு நாங்கள் ஸ்பைடர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரிஜினலு. இது வந்து ஒரிஜினல் மாடல். ஒரு சில மாடலுக்கு இருக்குது, நம்மள்ட்ட இருக்குது. வேணுங்கிற ஸ்பைடரும் நம்மள்ட்ட இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ட்ரம்மு கிட்டும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு சில மாடலுக்கு வந்து ஸ்பைடர் கிடைக்காது. அந்த மாதிரி மாடலுக்கு அங்கே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நீங்கள் சாப்பிட்டு மட்டும் கொடுத்தா போதும். சாப்பிட்டு ட்ரம்மு மட்டும் கொடுத்தா போதும். நாங்களே வந்து ஸ்பைடர் ரெடி பண்ணிடுவோம். எஸ்எஸ் ஸ்டீலில் எந்த தண்ணியும் பட்டாலும் துருப்பிடிக்காத மாதிரி எஸ்எஸ் ஸ்டீலில் வந்து நம்ம ஸ்பைடர் நம்மளே, நீங்கள் என்ன மாடல் கேட்குறீங்களோ அந்த மாடல் ஸ்பைடரோட சாப்பிட்டு மட்டும் கொடுத்தா போதும். அந்த மாடலுக்கு உண்டான ஸ்பைடரு அந்த ட்ரம்மும் நாங்களே வந்து ட்ரம்மு நீங்கள் கொடுத்துட்டா, ட்ரம்மும் ஸ்பைடரோட சாப்பிட்டும் கொடுத்துட்டா, நாங்கள் அந்த சாப்பிட்டு நாங்களே செஞ்சுருவோம். ஸ்பைடரு எஸ்எஸ் ஸ்டீலில் நல்லா குவாலிட்டியான எஸ்எஸ் ஸ்டீலில் போட்டு செஞ்சு அந்த ட்ரம்மில் போட்டு ஃபிட் பண்ணி உங்களுக்கு நாங்கள் கொரியர் பண்ணிடுவோம். எந்த ட்ரெஸ்க்கோ அந்த ட்ரெஸ்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோட் ட்ரம்மோட டோர் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.